வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அது வெள்ளை ஐகான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ல இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இந்த டிராக்டர் இருக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் PTO ஆப்ஷனும் இந்த வண்டியில இருக்குதுங்க. 4 டயர்களுமே கம்பெனி டயர், ஒரிஜினல் டயர், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இந்த டிராக்டர் இருக்கிறனால PTO 5 பார்ட்டி, அதே மாதிரி ரிவர்ஸ் PTO ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. பெரிய பிளாஞ்சு கொண்ட வண்டிங்க, 14 சைஸ் டயரு. அதனால இந்த வண்டியை கொண்ட 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்ட சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷன்ல இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா பேக் டயரு, ஃப்ரண்ட் டயரு தெளிவாக தெரியும் மாதிரி ஜூமிங்ல வியூ பண்ணிருக்க பார்த்துங்க. டிஸ்கில் கூட ஒரு சின்ன பெயிண்ட்ஸ் கூட ஸ்கிராச்சஸாக கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. இந்த டிராக்டர் அதே போல பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பலி அருகில் தான் ஒரு விவசாயிட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே போல கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நிரல் சென்று பேசும்போது விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. அவர்மேற்றே தெளிவா தெரியும் மாதிரி வியூ பண்ணிருக்கேன் பாத்துங்க. ஒரே 22 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்கிறனால ஷோரூம் கண்டிஷன்ல இந்த வண்டி அப்படியே இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.